அமேசான் பேசிக்ஸ் விலை குறைவான ஒரு வேக்யூம் கிளீனர் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை இந்த வீடியோவில் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். முதல்ல இதோட பேக்கேஜிங் எப்படி இருக்குது, பாக்ஸ்குள்ளே என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இதோட விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்கள் ரூமில் டஸ்ட்டாக இருக்குது, பட் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு முடியல, வேக்யூம் கிளீனர் கண்டிப்பாக வாங்கணும். ஆனால் வேக்யூம் கிளீனருக்கு நான் அதிகமாக செலவழிக்க விரும்பலை அப்படின்னு நினச்சிங்கன்னா 3000 ரூபாய்க்கு இதை தாராளமாக வாங்கலாம் தான் சொல்லுவேன். நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன் டியூப், wooden floor brush, furniture nozzle, Crevice nozzle, hard floor brush, dusting brush, flexible hose, ரெண்டு டஸ்ட் பேக் கொடுக்குறாங்க. கூடவே ஒரு ஆக்சசரி ஸ்டாண்டும் கொடுக்குறாங்க. ஸோ வேக்யூம் கிளீனரோட பாடியை தவிர்த்து இதெல்லாம் தான் நமக்கு கூட கொடுக்குறாங்க. இப்போ வேக்யூம் கிளீனருக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாடியில் வீல் இருக்குது, 3 வீல் மொத்தம். பின்னாடி 2 வீல், அப்புறம் கீழே சின்னதாக ஒரு வீல் இருக்கும். இது மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கால் தான் செஞ்சுருக்காங்க. கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும், ஈஸியாக உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உள்ள ஒரு டஸ்ட் பேக் இருக்குது. மொத்தமாக பார்த்தாக்கா 3 ரீயூசபிள் டஸ்ட் பேக் இது கூட கொடுத்துருக்காங்க. ஃப்ளக் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் எட்ட போய் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒயர் கொஞ்சம் லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. ரைட்டில் இருக்கிற பட்டனை எடுத்தாங்க ஒயர் ஆட்டோமேட்டிக்காகவே உள்ளே இழுத்துக்கும். ஸோ இது கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவே கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி அசம்பிள் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ளெக்சிபிள் ஹோஸோட ஒரு எண்டை வேக்யூம் கிளீனரோட அட்டாச் பண்ணிவிட்டு இன்னொரு எண்டை எக்ஸ்டென்ஷன் டியூப் கூட அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிவிட்டு நமக்கு டியூபை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா இந்த ஸ்விட்சு பின்னாடி தள்ளனாக்கா டியூப் எக்ஸ்டெண்ட் ஆகும். இப்போது ஒவ்வொரு ப்ரஷ்ஷாக அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஹார்ட் ஃப்ளோர் ப்ரஷ்ஷில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விட்ச் மாடலில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை ப்ரெஸ் பண்ணாக்கா ப்ரஷ்ஷு வெளியே வரும். தேவைப்படுறப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணிவிட்டு லெஃப்டில் இருக்கிற பவர் பட்டன் ஆன் பண்ணுறேன். இப்போ மினிமைஸ்லேருந்து மேக்ஸிமைஸ் பண்ணுறேன். மறுபடியும் மினிமைஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இதோட சவுண்ட் இருக்கும். அன்பாக்சிங் வீடியோன்றதுனால இப்போதைக்கு சாம்பிளுக்கு ஒரு பேப்பரை பிச்சு போட்டு சக்ஷன் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்த்தேன். ஒழுங்காக ஒர்க் ஆகுது. பட் ரியல் வேர்ல்டில் நான் இதை ஒரு வாரம் 2 வாரம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல் ரிவ்யூ போடுறேன். இப்போதைக்கு இதோட அன்பாக்சிங் மட்டும்தான் இது.
இந்த மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ், ரிவ்யூஸ், புது டெக்னாலஜி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா Nerdiest Tech தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் ரிவ்யூ வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.